பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃபில்டர் வந்து தண்ணியில் ஏதாவது டஸ்ட் வந்துருச்சுன்னா இதில் அடைச்சிக்கும். உங்களுக்கு அடைச்சி வச்சா தண்ணி ஸ்லோவாகிடும் உள்ளுக்கு வராது. சரிங்களா? அதனால் அப்பப்போ ரெகுலராக கழட்டி பார்த்துக்குங்க. சரிங்களா? மேக்ஸிமம் லிக்விட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா பவுடர்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு அரிக்க ஆரம்பிச்சிடும்ன்றோம்மா, அது சின்னாம, அதனால உங்களுக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். லிக்விட்னா தண்ணியில் கரைஞ்சி போயிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்மை சுற்றி விட்டிங்கன்னா உள்ளுக்கு ஹோல்ஸ் வருது பார்த்தீங்களா, இந்த அலசரத்துக்கு யூஸ் பண்ணுவீங்களா, கம்ஃபர்ட் இந்த டெட்டால் அந்த மாதிரி இதெல்லாம் இதில் போட்டுக்கணும். இதில் போடும்போது நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அது அலசும் போது போடணும்னு அவசியம் இல்லை. இதில் நீங்கள் எப்போ போடுறீங்களோ அப்போ இதில் போட்டுங்க, அது வேணுங்கிறப்ப எடுத்துக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது இன்னொரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. இது உள்ள இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃபில்டரும் அப்பப்போ ரெகுலராக எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இதை க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா இது உள்ளே தண்ணி வெளியில் போகும், உங்களுக்கு அவுட் ஆகும். இதில் டஸ்ட் அடைஞ்சதுன்னா உள்ளுக்கு போய் அடைச்சிட்டு தண்ணி வெளில போகாது. அதனால இதையும் அப்பப்போ ரெகுலராக எடுத்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. மிஷின் பவர் ஆன் பண்ணிட்டு, அதாவது இந்த எல்லா ஆப்ஷனுமே டைமிங்கு எல்லாமே அதுவே தான் மேடம் எடுக்கும். நம்ம வந்து டைமிங் செட் பண்ண முடியாது. அதை எடுக்கிற டைமிங்கை விட எக்ஸ்ட்ரா வேணால் வச்சுக்கலாம். அதாவது இப்போ நம்ம நார்மலாக இப்போ ஃபசின் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நார்மல் வாஷ். சரிங்களா? இது வந்து மேலே இருக்குது பார்த்தீங்களா, துவைச்சி அலசி புழிஞ்சு கொடுக்கும். எப்போ ஆன் பண்ணாலுமே 3 லைட்டு மட்டும் எரியுதான்னு பார்த்துக்கோங்க. 3 லைட்டு எரிஞ்சால் தான் உங்களுக்கு 3 ஃபங்க்ஷனுமே நடக்கும். சரிங்களா? ஃபசின் இருக்குது பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ். காலைல ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் சும்மா துவைச்சி போட்டு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபசி. சரிங்களாக்கா? நெக்ஸ்ட் வந்து குயிக் வாஷ். இது இங்கே இருக்கு இந்த மிஷினில் குயிக் வாஷில் மட்டும் தான் டைமிங் கம்மியாக எடுக்கும். அழுத்தத்துக்கு இதுதான்க்கா. சரிங்களா? எந்த ஆப்ஷன் உங்களுக்கு செட் பண்ணுறதுக்கு இதுதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோக்குன்றது பார்த்தீங்களா, சோக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கொஞ்சம் நேரம் ஊற வச்சு துவைக்கும். இதுவும் நார்மல் வாஷ் தான், ஆனால் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு துவைக்கும். இப்போ ஃபசி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தண்ணி வந்துட்டு உடனே துவைக்க ஆரம்பிச்சிடும். சோக்கில் கொஞ்சம் 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஊறிட்டு அப்புறமா உங்களுக்கு துவைக்க ஆரம்பிக்கும். லாஸ்ட்டாக ஜீன்ஸ் பேண்ட், அதாவது இதில் எந்த ஆப்ஷனில் எந்த ட்ரெஸ் வேணாலும் போடலாம், துவைக்கும். ஜீன்ஸு பேண்ட் அந்த மாதிரி ஜீன்ஸில் தனியாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மிக்ஸ் பண்ணி போட்டால் நீங்கள் ஃபஸ்ட்டு இல்லை கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சுன்னா சோப்பில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பிளாங்கெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நீங்கள் மெல்லிசான பெட்ஷீட் மட்டும் போட்டு யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி கொஞ்சம் மொத்தமாக போட்டிங்கன்னா சோப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். இருக்குது பார்த்தீங்களா, இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீங்கள் இந்த ஸ்டோன் வச்ச சாரீலாம் யூஸ் பண்ணுவீங்களா, அதுக்காக இது. ஏன்னா ஸ்டோன் மாட்டிக்கும். இந்த டெலிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ட்ரம்மு ஸ்லோவாக சுற்றும், ஸ்டோன் வெளில வராது. அதான் ரொம்ப பெரிய ஸ்டோனாக தான் நீங்கள் போடக்கூடாது. சரிங்களா மேடம்? இந்த ஆப்ஷன் ஓகே தானே, புரியுதில்ல? அதே மாதிரி இந்த லாஸ்ட்டில் எக்கோ டப் கிளீன் சொல்லி கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா, இந்த பட்டனில் தான். அதாவது லாங் ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா மாறும் ட்ரம் க்ளீன் பண்ணுறது. அதாவது இது வந்து மாதம் நீங்கள் 1 டைம் பண்ணணும். சரிங்களா? 90 நிமிஷம். இதில் வந்து நான் எந்த ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது, வெறும் எம்டி மிஷினை தான் நீங்கள் ஓடணும். அது எப்படி பண்ணணும்னா, எலும்பச்சம்பழம் இருக்குல்ல, அது ஒரு 5 எலும்பச்சம்பழம் எடுத்து சாறு கொஞ்சம் புழிஞ்சு விட்டுருங்க. இதில் மட்டும் விடக்கூடாது, அலசறதுல விடக்கூடாது. இதில் கொஞ்சம் விட்டுங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த ட்ரம் இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. அந்த சாறு வந்து பின்னாடி போகணும், ட்ரம் பின்னாடி. அது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு விதையை எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த ஆப்ஷனில் வச்சுட்டு வெறும் எம்டி மிஷினை தான் நீங்கள் ஓடணும். துணி போடக்கூடாது. அதுவே எல்லாம் முடிஞ்சிடும். 90 நிமிஷம் ஓடும். ஆனால் மாதம் 1 டைம் கண்டிப்பாக பண்ணுங்க. இதில் வந்து அந்த ஃபில்ட்ரு ட்ரம் கிளீன் இது 3 மட்டும் கரெக்டாக பண்ணுங்க. சரிங்களா? இந்த இதாவது டைமிங்லாம் அதுவே எடுத்துக்க மேடம். சரிங்களா? இங்கே நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ ஃபஸ்ட்டு நார்மல் வாஷு வச்சு ஆன் பண்ணுறோம் அப்படின்னா சென்ஸ் பண்ணி அதுவே டைம் எடுக்கும். நாற்பத்தி 2 நிமிஷம் எடுத்துருக்கு பார்த்தீங்களா, 40 நிமிஷம் எடுத்துருங்களா. அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு துவைக்கும் போது வாஷில் வந்து உங்களுக்கு லைட்டு நின்று எரியும். துவைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும். நெக்ஸ்ட்டு அலசும் போது ரின்ஸில் எரியும். அதுக்கப்புறம் அதுவும் ஆஃப் ஆகிடும். புளியும் போது உங்களுக்கு ஸ்பின்னில் எரிஞ்சு அதுவும் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் சவுண்டுக்கு எப்படி எடுத்து துவைச்சி காய போட்டுக்கலாம். செட் பண்ண அவசியம் அதுவே எடுத்துக்கும். வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் வந்தால் அந்த ஃபுல்லாக வரும் மேடம். சரிங்களா? லெவலு அது மதிப்பாக கணக்கு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ட்ரெஸ் போட்டிங்கன்னா வெயிட் கணக்கு பண்ணி வாட்டர் லெவல் எடுத்துரும், டைமே எடுத்துரும். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு துவைச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இன்க்ரீஸ் பண்ணால் எங்கள் டைமும் இன்க்ரீஸ் ஆகும். அது ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே எடுக்கிற டைம் இல்லாமல் துவைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா 15 நிமிஷம் 30 நிமிஷம் எக்ஸ்ட்ரா 15 நிமிஷம் 30 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அது எதுக்காகனா அந்த மான்சூன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மழையில் நனைஞ்சிட்டு வந்து ட்ரெஸ் ஒரு ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா, அதுக்காண்டி இந்த டைம் கொடுத்துருப்பாங்க. நம்ம நார்மலாக வாஷ்ல யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
அதே மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது நடுவில் பவர் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணக்கூடாது. சுவிட்சை ஆஃப் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து தான் வரும். டைம் குறைஞ்சிட்டே வரும், 42 குறைஞ்சிட்டே வரும். ஆஃப் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சுன்னா எந்த டைமிங் நின்றுச்சோ அப்போலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி விடாது. இப்போ அது அப்படியே ஆன் ஆயிருந்தா இப்போ சப்போஸ் பவர் வந்து ஜாஸ்தி வந்தால் அதனால மிஷினுக்கு எதுவும் ஃபால்ட் வராது மேடம். ஓடிட்டு இருக்கும்போது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ரெகுலராக நீங்கள் சுவிட்ச் போட்டு மட்டும் வச்சுக்கூடாது. அதாவது ஓடிட்டு இருக்கும்போது ஆஃப் ஆகிட்டு வந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை, அந்த அளவுக்கு எடுக்காது. சப்போஸ் நீங்கள் போட்டே வச்சுருக்கீங்க ஓடாத போது இருந்ததுன்னா எதுவும் ப்ராப்ளம் வரும் போது. இப்போ ஓடிட்டு இருக்கப்போ ஏதாவது எரர் இதில் காட்டுங்களா? சொல்கிறேன் மேடம், எரர். ஓகே. தண்ணி வருது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வருது. இப்போ உங்களுக்கு பின்னாடி அந்த ஃபில்டரில் அடைச்சிருச்சுன்னா இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வராது. அப்படி வரல, தண்ணி தேங்க நின்றுச்சு, கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு அப்படின்னா 4Cன்னு சொல்லி எரர் வரும். 4C இல்லைன்னா 4E. அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். துவைக்கிறது மட்டும் தனியாக பண்ணிக்கலாம், அலசணும்னா அலசணும் மட்டும் தனியாக பண்ணிக்கலாம், ஸ்கின்னு புளியறது மட்டும் தனியாக வச்சுக்கலாம். துவைச்சி மட்டும் தான் தரும். இல்லை வேணாம்னா 2 துவைச்சி அலசி கொடுக்கணும், 2 அந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம்.